ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த சேனல். நான் உங்கள் மேசன். நீங்கள் நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் போகிறோம். எதுனாலனா நம்ம நிறைஞ்சிட்ருக்கால அவன் வந்து கார் வாங்கியிருக்கான். ஸோ அதுக்கான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அதெல்லாம் செட் பண்ணுறதுக்கு என்ன கார் அப்படின்றதெல்லாம் போகிறதில் சொல்கிறேன். அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இன்றைக்கே மாட்டிடுவாங்களாடா? சொல்லிட்டு வந்தோன்னா அப்புறம் மாட்டிக்கலாம். அப்புறம் மாட்டிட்டு டெலிவரி வீடியோ அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ வாங்க, நம்ம நிறைஞ்ச புதுசாக நம்ம செட்டில் வந்து ஒரு கார் ஒன்று வருது. ஸோ அப்படியே போயிட்டே பேசுகிறேன். ஸோ கிளம்பியாச்சு. நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டிக்கர்லாம் அடிச்சிட்டேன். கேப்டனாக இருக்கேன். என்னோடய ஹெல்மெட்டுக்கு ஏற்ற மாதிரி அடித்து வச்சுருக்கேன். அதனால் நம்ம வண்டி பேர் வந்து இனிமேல் கேப்டன் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது நேற்று தான் அடித்தேன். என்ன காருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் காமிச்சிருவேன். ஸ்விஃப்ட்டு தான். ஸ்விஃப்ட்டு ரெட் கலரு. ஸோ அதுக்கான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான். என்னென்னா வைசருன்ற பாருங்கள். இது ஸ்பாய்லர். எஸ், ஸ்பாய்லரு. அப்புறம் வந்து பேக் டைல் லைட்டுக்கு வந்து பிளாக் கலர் ஒன்று, அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஏதோ பிளாக் கலர், அதெல்லாம் அடிக்கணும்னு சொல்லியிருந்தான். அங்கே போய் தான் அதெல்லாம் சொல்லிட்டு டெலிவரி வந்து எப்படியும் இன்னும் ஒரு 2 days 3 days ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல ஒழுங்காக. அது பின்னாடி உக்காந்துருக்கோன்னு தான் சொல்லணும். அந்த வண்டிக்கு வந்து நான் இது ஆர்டர் பண்ணிருக்கேன், பின்னாடி கேரியர். அது வந்து நான் சிராவில் தான் ஆர்டர் பண்ணிருக்கேன். அது இன்னும் ஒரு நாளைக்கே வந்துடும் நினைக்கிறேன். சேலத்துலேருந்து தான் டெலிவரி ஆகுது. நேற்று நைட் தான் டெலிவரி போட்டேன். அது வந்து இன்னும் அங்கே ட்ராக் பண்ணதும் உடனே நமக்கு வந்துடும். வந்து தான் அதையும் நான் வீடியோ போடுறேன். நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ அடுத்து டாப் பாக்ஸ் வாங்கணும். நான் ஏதாவது ட்ரிப்பு இப்போ கோப்ரோ எல்லாமே ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. இன்னும் கைக்கு வரலான்னா வந்ததுக்கப்புறம் நிறையா ரைடு இருக்கும். இப்போதைக்கு கேரியர்லேயே பேக்கை கட்டிட்டு காசு சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் வந்து டாப் பாக்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அதுவும் இல்லாமல் நான் ஜாக்கெட்லாம் வேறு வாங்கணும். ஜாக்கெட்டு, ரைடிங் பேண்ட்டு நிறையா வாங்கணும். ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். இப்போ தான் ஹெல்மெட் வாங்கினேன். அப்புறம் கோப்ரோ என்கிட்ட முன்னாடியே கோப்ரோ இருந்ததுன்னா இந்நேரம் நான் எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுருந்துருப்பேன். பட் இல்லை, சரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணுவோமே அப்படின்ட்டு தான் இப்போதைக்கு பைக்குக்கு கேரியர் வாங்கியாச்சு. இதுக்கு முன்னெல்லாம் அந்த பாலம் அப்படி போகும். இப்போ வந்து இந்த பாலத்தை ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா நேராக. பட் இன்னும் ரோடு போடல. எங்கள் ஊர் ரோடே இவ்வளோ பெருசாக எக்ஸ்டெண்ட் ஆகுது. அது வரையும் ரோடு இருக்குதுமே. இது வரையும் இந்த கார் போதில் இது வரையும் தான் ரோடு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த எண்டு வரையும் ரோடு எக்ஸ்டெண்ட் ஆகுது. நல்ல விஷயந்தான். ஆனால் நிறையா வீடு பறி போகுது. என்ன பண்ணுறது? பெட்ரோல் ரேட் பார்த்தீங்கன்னா 104 ரூபா 63 பைசா. ஆனால் வால்பாறை போகிறப்ப 70 ரூபா பெட்ரோல் ப்ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா 104 ரூபா. ஒரு டேங்க் ஃபுல் பண்ணணுனாலே 1500 ரூபா கிட்ட வரும் போல். 1200 1300 வரும் காலி டேங்கில் இருந்து டேங்க் ஃபில் பண்ணால். இந்த நிலைமை எப்போ குறையுமோ அப்போ தான் நமக்கெல்லாம் நல்லது. நிறையா பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க பெட்ரோலுக்கு, ரைடர், பெரிய பெரிய யூடியூபருக்கெலாம். பட் நமக்கெல்லாம் நம்ம தான் கை காசு போட்டு தான் பண்ணோம். ஓகே, இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த போகிற ரூட் வந்து அதில் கிட்டத்தட்ட நான் ஒரு 50 வாட்டி போயிருப்பேன். அதில் ஒரு 10 வாட்டியாவது வீடியோ போட்டிருப்பேன். அதே போல் ரைடிங் ஜாக்கெட் வந்து இன்னும் ஒரு 1 monthத்தில் நான் வாங்கிடுவேன், எப்படி காசு சேர்த்து வச்சு. ஸோ எந்த ப்ராண்டில் வாங்கலாம் அப்படின்ட்டு எனக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராண்ட் ஏதாவது நல்ல ப்ராண்ட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வேணால் சர்ச் பண்ணி நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குவேன். ஸோ நீங்கள் வச்சுருந்தா கூட உங்கள் ரைடிங் ஜாக்கெட் நல்லா இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள், அதையும் நான் பார்த்து வாங்குகிறேன். நான் வந்து பிபிஜி தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நிறையா பேர் பிபிஜி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஸோ பார்ப்போம், எது நல்லாயிருக்கோ அதை வாங்கிட வேண்டியதுதான். ஓகே, நான் இதுக்கு மேலே கொஞ்சம் கிட்டக்க போய்ட்டு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு மேலே ஒரே ரோடு தான்.
இந்த இடத்துல எப்போ வந்தாலுமே பச்சை பசேன்னு இருக்கும். ஸோ அதனால தான் கேமரா ஆன் பண்ணி காட்டலாமேன்ட்டு. நிறையா வீடியோவில் காமிச்சிருப்பேன், இந்த பாண்டி போகிற வீடியோ அந்த இதெல்லாம். அதுவும் இல்லாமல் இது இல்லாமல் முன்னாடிலாம் நிறையாவே இருந்தது இந்த இடத்துல. பட் கடலூர் அவுட்டில் வந்து ஃபேக்ட்ரி வந்தவுடனே அந்த பச்சை பசேன்னு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுச்சு. ஆலப்பக்கம் தாண்டி போனீங்கனாலே ஒரு தொடர்ந்து அப்படியே ஒரு ஃபேக்ட்ரியாகவே தான் இருக்கும் ஃபுல்லாக. ஸோ அதனாலே நிறையா இது போயிடுச்சு. அது இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம்லாம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படியே நல்லாவே முளைஞ்சிருக்கும் பச்சை பசேன்னு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது க்ரீனி. இந்த டிசம்பர் மாதம்லாம் வேறு லெவலில் இருக்கும். டிசம்பர் ஜனவரி அதுக்கு மேலே வந்து அதெல்லாம் அறுவடை பண்ணுறவங்க. அடுத்து நான் வந்து ஒரு கிவ்அவே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லோரும் பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கூட அந்த கிவ்அவேல வின் பண்ணலாம். ஒரு நல்ல கிவ்அவே தான் பண்ண போகிறேன். ஸோ யூஸ் ஆகும் நிறையா பேருக்கு. அந்த கிவ்அவே யாருக்கு போதோ அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ என்னென்ன கிவ்அவேன்றதை நான் போக அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் வெய்ய கம்மியாக இருக்குது, அதனால் தப்பிச்சிட்டோம். இது ஆனால் கொஞ்சம் வந்து மழை பெய்கிற சீசன் தான். பட் ஆனால் செம்மையாக வெய்ய அடிச்சிட்டு இருக்கு டெய்லி, ஏன்னு தெரில. ஆலப்பக்கம் ரயில்வே கேட்டுக்கிட்ட வந்தாச்சு. என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா டாப் மாடலுக்கும் முன்னாடி, அதுவும் டாப் மாடல் தான். இன்னும் நீங்கள் டாப் போனீங்கன்னா 10 lakh வருது. அது மேலே வந்து உங்களுக்கு வந்து கேட்குற கலர் வரும். இப்போ ரெட்டு வித் பிளாக்கு அந்த மாதிரி வரும், ஒயிட் வித் பிளாக்கு அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அது இன்னும் டாப் பண்ணால் அது உள்ள சில பல இன்ஸ்ட்ருமெண்டல் அதெல்லாம் கொஞ்சம் மாறும்னு நினைக்கிறேன். டச்சில் வரும் அப்படின்னு சொன்னோம். எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியல. ஸோ அதெல்லாம் டச்சில் வரும். அப்புறம் பேக்கில் கேமரா வரும் அப்படின்னு சொன்னான். மற்றபடி எல்லாமே சேம் தானா. இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 1 kilometer தான் இருக்கும் ஷோரூமுக்கு. ஷோரூம்லாம் அவுட்டர்லேயே தான் இருக்கும். எல்லா ஷோரூமுமே கடலூர் அவுட்டரில் தான் இருக்குது. பைக் ஷோரூம் சரி, கார் ஷோரூம் எல்லாமே அப்படியே வருஷெல்லாம் ஷோரூம். ஜேசிபி அப்புறம் அந்த டிராக்டர் அதெல்லாமே அப்படியே வரும். கிட்டக்க வந்துட்டோம். மாருதி சுசுக்கி. வெளில எடுத்துணுமா? ஓகே, இனிமேல் உள்ளே போயிட்டு என்ன நடக்குதுன்றதை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கார் வீடியோ பார்த்துருப்பீங்க, நாங்கள் எடுத்திருப்போம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுது. இங்கே வந்து நிறையா இந்த ஸ்பாய்லர் அதெல்லாம் மாட்டுறதுக்கு இன்னும் ஒரு 2 days ஆகுமா. ஸ்பாய்லர் வரதுக்கு 1 week ஆகும்ல, 1 week ஆகுமா. மற்ற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் மாற்றி தரேன், மீதியை வந்து வீட்டுக்கே வந்து மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் 2 days வந்து டெலிவரி வீடியோ வரும். ஸோ அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. பாய். கார் ஓனர்